அன்னைக்கு ஒரு நாள் என் ஒய்ஃப் வந்து மாடியில் இருக்க கட்டில் ரிப்பேர் பண்ண போறீங்களா இல்லை தூக்கி காயலங்கடையில் போடவான்னு கேட்டா, உங்களுக்கு ஒரு வாரம் தான் டைம்னு சொல்லிட்டு போயிட்டா. இதான் சாக்குன்னு உடனே நான் வேலையில் இறங்கிட்டேன். கட்டில் எடுத்து போட்டு ஸ்க்ரூ தலையெல்லாம் கொஞ்சம் டர்பன்டைனை ஊற்றி ஊற வச்சேன். கடை ஸ்க்ரூவை கழட்டி டேப்பெல்லாம் பிச்சு எடுத்தாச்சு. டேப்பை தூக்கி ஒன்றும் பண்ண முடியாது, குப்பையில் தான் போடணும். கட்டில் பைப் பார்த்தீங்கன்னா ரொம்ப துருவாக இருந்துச்சு. ஒரு எமர் ஷீட்டை போட்டு தேய்ச்சி அது மேலே எல்லோ ப்ரைமர் வாங்கி அடிச்சாச்சு. 2 நாள் காஞ்சப்புறம் பிளாக் கலர் பெயிண்ட் வாங்கி அதில் ஃபுல்லாக அடிச்சாச்சு. அதையும் 2 நாள் காய விட்டு ஒரு வீக்கெண்டாக பார்த்து வேலையை ஆரம்பிச்சிடலான்னு ஆரம்பிச்சா ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வேறு கிடச்சிச்சு. டக்குன்னு வயரை பின்னுனேன். இன்னும் அதில் ஒரு ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிட்டு மிச்ச டேப்பை இழுத்து ஸ்க்ரூ வச்சு எண்ட்லேயும் டைட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு. நம்ம கட்டில் ரெடி. இப்போ நம்ம ஜம்முன்னு ஏறி படுத்துக்கலாம். நான் படுக்கிறேன்னு இல்லையோ என் செல்ல குட்டிங்களாம் வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.